வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ருக்மணி அம்மா வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்களுக்கு சில பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது, சரியாயிடுச்சு அப்படிங்கிறக்காக அவங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணிட்டு போகிறாங்க. அவங்களோட கருத்துக்களை கேட்போம். வணக்கம். வணக்கம்மா. இடுப்பு வலி இருந்துச்சு, அப்புறம் சளி இருமல் தொந்தரவு எல்லாமே இருந்துச்சு. வரும்போது இங்கே வந்து இப்போ அவங்க ஊசி போட்டு பிறகு இப்போ எனக்கு நல்லா இருக்குது. சரி, எந்த இதுவும் பிரச்சனையும் இல்லைங்க. சரி சரி, ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி. அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த முதல் நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றப்போ ரொம்ப இடுப்பு கத்திரிக்கிற மாதிரி வலிக்குது சாமி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. விவசாய வேலை செய்கிறதுனால ரொம்ப தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, அதனால ரொம்ப இடுப்பு வலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா தலைவலி தாங்கவே முடியல, சளி வந்து ரொம்ப பிடிச்சிட்டு ரொம்ப தொந்தரவாக இருக்குதுன்னு அனுப்பிக்கிட்டே தான் வந்தாங்க. ஃபஸ்ட் நாள் ஒரு தடவை வச்ச உடனே பார்த்தீங்கன்னா எல்லாமே பரவாயில்ல. இன்றைக்கே வந்து முகமெல்லாம் நல்லா தெளிவாயிடுச்சு. நம்ம உடம்புலையே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அற்புதமான அக்குப்புள்ளிகள் நிறைய இருக்குது. அந்த புள்ளிகளை எல்லாம் வந்து எந்தெந்த இடத்துல இருக்குது, நுரையீரலுக்கு சக்தி பண்ணுறதுக்கு இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கும், நமக்கு தலைவலியெல்லாம் இருந்ததுன்னா அதை சரிப்படுத்துறதுக்கும் நிறைய அக்குப்புள்ளிகள் நம்ம உடம்புல இருக்குது. அந்த புள்ளிகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த புள்ளிகளை தூண்டி விட்டோம்னாலே போதும், அருமையாக நோய்கள் வந்து குணமாகும். நம்ம உடம்புலையே இந்த மாதிரி அற்புதமான விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம தெரியாதனால தான் நம்ம இவ்வளோ நோய்களோட கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு வந்துட்டு இந்த தலைவலி, சளி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கும், இடுப்பு வலியெல்லாம் இருந்ததுன்னா அதை சரிப்படுத்துறதுக்கும் அக்குப்புள்ளிகள் சொல்லித்தரேன். இந்த புள்ளிகளை வந்து நீங்கள் சும்மா அவங்க விரல்களில் அழுத்தி விடுறது மூலமாக அருமையாக குணப்படுத்திக்க முடியும். அந்த புள்ளிகளை நம்ம இப்போ பார்ப்போம். நம்ம கையில் பார்த்தீங்கன்னா இந்த கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் சேர்த்து வச்சோம்னா இந்த உச்சியில் வந்து LI4 அப்படிங்கிற புள்ளி இருக்குது. இந்த புள்ளியை வந்து நீங்கள் சும்மா இந்த மாதிரி உங்கள் கையை வச்சு மசாஜ் பண்ணிங்கனாலே போதும். தலைவலி வந்து படிப்படியாக சரியாக ஆரம்பிக்கும். ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் ஒவ்வொரு புள்ளிகளையுமே வந்து நம்ம அப்படியே மசாஜ் பண்ணி விடணும். அப்புறம் உச்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம உச்சந்தலையில் இந்த இடத்துல DU20 அப்படிங்கிற புள்ளி இருக்குது. இதையும் அதே மாதிரி உங்கள் ஆள்காட்டி விரலையோ உள்ளது உள்ளங்கை இந்த மாதிரி வச்சு அது மேலேயே வச்சு நல்லா 3 நிமிஷம் இந்த மாதிரி மசாஜ் பண்ணணும். உள்ளங்கை இந்த இடத்துல வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் வந்து மெதுவாக இந்த இடத்துல மசாஜ் பண்ணி விடுங்க. அப்போவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தலைவலி, தூக்கம் சரியாக வராமல் இருக்கிறது, சளி பிடிச்சாலே ரொம்ப டயர்டாக இருக்கும், அது எல்லாமே வந்து சரியாகும். நல்ல மனசு அமைதியாக இருக்கும், ஒரு பதட்டம் இல்லாமல் நிம்மதியாக இருக்கும். இந்த இடத்தையும் உங்கள் உள்ளங்கையை வச்சு மெதுவாக மசாஜ் பண்ணிக்கங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கையை மடித்து இந்த மாதிரி நெஞ்சு மேலே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல LI11 அப்படிங்கிற நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிற ஒரு அக்குப்புள்ளி இருக்குது. இந்த புள்ளியை வந்து உங்கள் ஆள்காட்டி விரலை வச்சு 3 நிமிஷம் மெதுவாக மசாஜ் பண்ண இந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். அதனால் நம்மளுக்கு இந்த சளி, காய்ச்சல், இந்த தொந்தரவுகள் எல்லாம் இல்லாமல் சரிப்படுத்திக்கலாம். இந்த இடுப்பு வலியெல்லாம் இருந்ததுன்னா இந்த முழி இருக்கும், இந்த பக்கம் ஒரு முழி, நேர் பின்னாடி இந்த சைடு ஒரு முழி இருக்கும். இந்த 2 முடிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நேர் பின்னாடி இந்த இடத்துல நல்லா இப்படி அமுத்தி விடுங்க. இந்த மொழி நேர் பின்னாடி அதே மாதிரி நான் காமிச்சா அந்த பக்கம் வெளிப்பக்கம் இருக்கிற மொழிக்கு பின்னாடியும் வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விடுங்க. இப்படி மசாஜ் பண்ணுங்கள். இடுப்பு வலி வந்து அருமையாக சரியாகும். நம்ம கிட்னியும் யூரினரி பிளாடரையும் எனர்ஜி பண்ணுறது, அதாவது நம்ம சிறுநீரகத்தையும் சிறுநீர் பையையும் எனர்ஜி பண்ணுற பாயிண்ட் இருக்குது. இடுப்பு கத்திரிக்கிற மாதிரியெல்லாம் வலி இருந்தது அப்படின்னா நமக்கு கிட்னியில் கொஞ்சம் எனர்ஜி குறையுதுன்னா, அதாவது சிறுநீரகத்தில் எனர்ஜி குறையும் போது வரும். அப்போ வந்து நீங்கள் இந்த 2 பாயிண்ட்டையும் 2 பக்கமும் வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா இந்த இடுப்பு வலி வந்து அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். இதையும் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அக்குப்புள்ளிகள் இருக்குது. அந்த புள்ளிகள் எங்கே இருக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அந்த புள்ளிகளில் அழுத்தி விடுறது மூலமாக எளிமையாக நமக்கு நாமே குணப்படுத்திக்கலாம். உடனே ஒரு தடவை தொட்டு பார்த்தேன் சரியாகலை அப்படின்னாலாம் சொல்லக்கூடாது. ரெகுலராக வந்து நீங்கள் அந்த வலி சரியாகிற வரைக்கும் அப்பப்போ இந்த புள்ளிகளில் வந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுக்க அருமையாக நோய்கள் சரியாகும். வந்து மழை அதிகமாக பெய்யுது, பனிக்காலமாக இருக்குது. இனி வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த சளி தொந்தரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் வராமல் இருக்கணும்னு நினச்சிட்டிங்கனாலும் இந்த புள்ளிகளை நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிங்கனாலே போதும். இந்த தலைவலிக்கு சொல்லி கொடுத்தது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்தது, இந்த பாயிண்ட்டுகளை எல்லாம் வந்து ரெகுலராக டச் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சளி தொந்தரவுகள் இல்லாமையும் சரிப்படுத்திக்கலாம்.
அந்த மாதிரி இன்னொரு நுரையீரலை எனர்ஜி பண்ணுற புள்ளியும் சொல்லித்தர்றேன், அதையும் பண்ணுங்கள். இந்த நுரையீரல் எனர்ஜி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த யூ ஷேப்பில் நகைக்கண் இருக்கும். அதனோட ஓரத்தில் இந்த இடத்துல LU11 அப்படிங்கிற நுரையீரலை சக்தி பண்ணுற புள்ளி இருக்குது. நகைக்கண்ணோட ஓரத்தில் இந்த புள்ளியும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஆள்காட்டி விரலை வச்சு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணிக்கணும். நுரையீரல் வந்து நல்ல எனர்ஜி ஆகும். சளி தொந்தரவுகள், வீசிங், ஆஸ்துமா இதெல்லாம் வராமல் தடுத்துக்கலாம். சளி வந்து அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். சளி வராமையும் தடுத்துக்கிறதுக்கும் இந்த புள்ளி வந்து உதவும். சொல்லி கொடுத்த இந்த புள்ளிகளை எல்லாம் ரெகுலராக அழுத்தி விடுங்க. உங்கள் ஆள்காட்டி விரலை வச்சு ஒரு 3 நிமிஷம் தொட்டுட்டே இருந்தீங்கன்னா போதும். உங்களுக்கு வந்து இந்த சளி தொந்தரவுகள் வராமையும் தடுத்துக்கலாம். நோய் வருமுன் காப்பதற்கும் இந்த அக்குபஞ்சர் மருத்துவம் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த புள்ளிகளை வந்து அழுத்தி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் எங்களோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நாமே மருத்துவர் அப்படிங்கிற கான்செப்டில் அக்குபஞ்சர் கிளாஸஸ், யோகா கிளாஸஸ், அப்புறம் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னு சொல்லிட்டு பாத அழுத்த மசாஜ் வகுப்புகள், இந்த மாதிரி நிறைய வகுப்புகள் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். நீங்களும் அதில் கலந்துட்டு உங்களுக்கும் நம்ம சமுதாயத்துக்கும் நோய்கள் எல்லாம் பாதுகாத்துக்கிறதுக்கு நிறைய புள்ளிகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி கேலக்ஸி ஹெல்த் வீடியோஸ் அடுத்தடுத்து நிறைய வரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். தேங்க்யூ.